சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். சங்கீதம் 73:1. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை, சுத்த இருதயம் உள்ள இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறாரா? நம்முடைய இருதயத்தில் தேவன் விரும்புகிற சுத்த இருதயம் காணப்படுகிறதா? சவுல் ராஜாவை தள்ளி ஆண்டவர் தாவீதை அந்த இடத்துல ராஜாவாக கர்த்தர் ஏற்படுத்த சித்தம் கொண்டு, தாவீதை என் இருதயத்திற்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளெல்லாம் அவன் செய்வான் சொல்லி சவுல் இருந்த இடத்துல தாவீதை கொண்டு வந்து ராஜாவாக கர்த்தர் ஏற்படுத்தினார். கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நமக்கும் கூட தாவீதை போல இப்படிப்பட்ட ஒரு நல்ல இருதயம், தேவன் விரும்புகிறதான ஆண்டவருக்கு சித்தமான காரியங்களை செய்கிற ஒரு இருதயமாய் நம்முடைய இருதயம் இருக்கும் பொழுது நமக்கும் இப்படிப்பட்ட உயர்வுகளை கர்த்தர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you.